இப்போ பாருங்கள், எனக்கு டைம் கிடைக்கல. காலையில் வந்துருக்கணும், டைம் இல்லை. டுமாரோ ஐ எம் கோயிங் பேக். அதனால் இன்றைக்கி நைட்டை யூஸ் பண்ணிக்கிறேன். இதாங்க குற்றாலம் ஃபால்ஸு. எல்லோரும் போய் நிற்கிறது பாருங்கள். லைட் அரேஞ்ச்மெண்ட்லாம் பண்ணியிருக்காங்க பாருங்கள். இதாங்க குற்றாலம் ஃபால்ஸ். பாருங்கள் அழகாக. தென்காசியிலேருந்து அரௌண்ட் 5 கிலோமீட்டர்ஸ், அவ்வளோதான். எப்படி பாருங்கள், மெயின் ஃபால்ஸுங்க தான். இதுதான் மெயின் ஃபால்ஸே. ஆஹா, உதாரணத்துக்கு திருச்சியில் இருந்தேன், அதுக்கு போன வாரம் சென்னை. பரவாயில்லைங்க, என்னென்னங்க எங்கெங்கெல்லாம் கொண்டு போகிறாலும் அங்கெல்லாம் போயிடுறது நான். பாருங்கள் எப்படி குற்றாலம் ஃபால்ஸ். இதுதாங்க குற்றாலீஸ்வரர் கோவிலை பார்த்து வந்தோம். திருவாய்மொழி அம்பாள் பார்த்துட்டு, நடராஜ சந்நிதியை பார்த்துட்டு, ஆஹா, எப்படி பாருங்கள். இதெல்லாம் தான் போகணும். நேராகவும் போய் பார்க்கலாம், சைட்லேயும் போய் பார்க்கலாம். இதை பாருங்கள். அப்பா, இது வழியாக போனோன்னா தண்ணி இறங்குது பாருங்கள். அப்படியே இந்த கிட்டக்க போகலாம். இவ்வளோ தூரம் வந்துட்டு கிட்டக்க போகாமல் இருந்தால் எப்படி? பாருங்க, ஃபால்ஸ் பாருங்க, குற்றாலம் ஃபால்ஸ். ஆஹா, இப்போ பாருங்க. ஆஹா, இதை மூடிட்டாங்க, இல்லைன்னா இதில் பார்த்துருக்கலாம். இதை பாருங்க.